வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம 2.1 ஆம்பிளிஃபையர் STK ஆம்பிளிஃபையருக்கு எந்த சப்வூஃபர் ஃப்ரீ பேஸ் ட்ரிபிள் போர்டு எது மேட்ச் ஆகுன்னு சொல்லி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம சப்வூஃபர் ஃப்ரீயை பற்றி பார்ப்போம். இந்த போர்டு வந்து சப்வூஃபர் ஃப்ரீ. இது வந்து PT2351 IC போட்டது. இந்த போர்டு நல்லா இருக்குது. இது என்னென்னா, இந்த போர்டுக்கும் மற்ற சப்வூஃபர் ஃப்ரீக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் என்னென்னா, மற்ற சப்வூஃபர் ஃப்ரீயில் வந்து இந்த ஃப்ரீக்வன்சி செட் பண்ணுறது, அதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம ஆல்ட்ரேஷன் வந்து ஈஸியாக நம்ம பண்ணலாம். உதாரணத்துக்கு 40 ஹெர்ட்ஸில் வேணுனாலும், இல்லை 80 ஹெர்ட்ஸில் சப்வூஃபர் ஃப்ரீக்வன்சி வேணுமா, இல்லை 100 வேணுமா, 120 வேணுமா, இது மாதிரி எந்த ஹெர்ட்ஸுக்கு வேணாலும் நம்ம அலைன்மெண்ட் பண்ணிக்கலாம். அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஐசியோட ரெண்டாவது பின்லேருந்து ஒரு பிஎஃப் ஒன்று போட்டிருக்காங்க. அதாவது 104, அதை பாருங்க, 104 போட்டிருக்காங்க, பிஎஃப் போட்டிருக்காங்க. அதேமாரி இதிலேருந்து 6, 7 இந்த பின்னிலேருந்து பாருங்கள் 474 பிஎஃப் 2 சீரீஸ் பண்ணி போட்டிருக்காங்க. இது சீரீஸ் எதுக்குன்னா, சீரீஸ் பண்ணால் 80 ஹெர்ட்ஸு, இல்லை பேரல் ஒரு 474 பிஎஃப் மட்டும் வேணுன்னா 40 ஹெர்ட்ஸு இதுலேயே போட்டிருக்கு பாருங்கள். உதாரணத்துக்கு இந்த 1, 2 இதை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா 40 ஹெர்ட்ஸுக்கு, 2, 3 அதை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா 80 ஹெர்ட்ஸுக்கு டிசைனிங் ஆயிரும். 80 ஹெர்ட்ஸுக்கு உள்ள பேஸு உங்களுக்கு கிடைக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ஹெர்ட்ஸு 120 ஹெர்ட்ஸுக்கு உள்ளதெல்லாம் நான் இப்போ இந்த பக்கத்தில் அட்டவணையில் நான் சொல்கிறேன். இந்த போர்டு வந்து நல்லாயிருக்கு. இந்த என்னோடய 5.1 ஹோம் தியேட்டர் ஆம்பிளிஃபையருக்கு இந்த போர்டு தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் என்ன வருதுன்னா, இப்போ நீங்கள் இன்புட்டில் வந்து 12 வோல்ட் கொடுக்குற மாதிரி போட்டிருக்கு. நீங்கள் 12 வோல்ட்டு இல்லாட்டா உங்களுக்கு 24 வோல்ட்டு கூட கொடுத்தாலுமே இதில் வந்து 7808 ரெகுலேட்டரிஸ் போட்டிருக்காங்க. அதனால் வந்து உங்களுக்கு அவுட்புட்டில் 8 வோல்ட்டு தான் கிடைக்கும் இந்த ஐசிக்கு. அதனால் நீங்கள் 24 வோல்ட்டு கொடுத்தாலும் இன்புட்டில் இங்கே கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. இன்புட்டில் அதே மாதிரி ஸ்டீரியோ 2 இன்னு கொடுத்தீங்கன்னா ஒரு சப்பு அவுட் எடுக்கிற மாதிரி இருக்குது. சப்போஸ் எனக்கு வந்து நான் ஸ்டீரியோ இல்லை, எனக்கு சப்புக்கு மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த 6ஐயும் லெஃப்டையும் மட்டும் ஜம்பர் போட்டுக்குங்க. ஏதாவது ஒன்றில் மட்டும் இன்புட்டு ஒரு எர்த்து கொடுத்துக்குங்க. இன்புட்டு ஒன்று, இது எர்த்து கொடுத்துக்குங்க. அதே மாதிரி சப்வூஃபரில் ஒரு அவுட்டு ஒரு எர்த்து எடுத்துக்குங்க. இப்போ நான் இது எப்படி நான் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு என்னோடய போர்டுக்கு நான் பூராமே 60 ஹெர்ட்ஸில் நான் டிசைனிங் பண்ணியிருக்கேன். இதில் வந்து 40, 80 மட்டும் தான் இருக்குது. 60 எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, இப்போ வந்து இந்த 474 சீரீஸ் பண்ணியிருக்காங்கள, அதை மட்டும் எடுத்துகிட்டு இங்கே பாருங்க 334 பிஎஃப் அதை மட்டும், அதாவது இந்த மொதல் பின்னு இந்த லாஸ்ட்டு பின்னில், இந்த மொதல் பின்னையும் லாஸ்ட்டு பின்னில் மட்டும் இப்படி சொருகிட்டிங்கன்னா 60 ஹெர்ட்ஸுக்கு டிசைனிங் ஆகிரும். இந்த இது வந்து C1 மாற்ற தேவையில்லை. 60 ஹெர்ட்ஸுக்கு 60 ஹெர்ட்ஸு 40 ஹெர்ட்ஸு 80 ஹெர்ட்ஸுக்குலாம் மாற்ற தேவையில்லை. அதுக்கு மேலே உள்ள ஹெர்ட்ஸுக்கு தான் மாற்ற வேண்டி வரும். நான் இப்போ சொல்கிறேன், பின்னாடி சொல்கிறேன். இந்த போர்டு பெர்ஃபெக்டாக இருக்குது. இதில் வந்து எனக்கு பேஸ் எனக்கு வந்து நினச்ச மாதிரி பேஸ் இருக்குது. அதாவது ஒரு உதறாமல் பேஸு நல்லா இருக்குது, கணீர்னு இருக்குது பேஸு. நான் 60 ஹெர்ட்ஸுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கு அடுத்துன்னா 80 ஹெர்ட்ஸு டிசைனிங் நல்லாயிருக்கு. 40 ஹெர்ட்ஸு எனக்கு அந்தளவுக்கு திருப்தி இல்லை. இந்த போர்டு வந்து மார்க்கெட்டில் கிடைக்குது. இதே ஐசி போட்டது இப்போ ஜேஜே சரவுண்ட்ஸ்னு போட்டு கிடைக்குது. அப்படி இல்லைன்னா இதே ஐசி போட்டால் வேறு கம்பெனி எதாக இருந்தாலும் வாங்கிக்கிங்க. நான் சொன்ன மாதிரி மட்டும் ஆல்ட்ரேஷன் மட்டும் பண்ணிக்கிங்க, நல்லாயிருக்கும் இந்த போர்டு. இப்போ இந்த சப்வூஃபர் ஃப்ரீயில் வந்து 40, 80 ஃப்ரீக்வன்சி எப்படி செட் பண்ண சொல்லியாச்சு. 60க்குன்னு நான் சொல்லிட்டேன். அடுத்து வந்து 100க்கு எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். 100 பொறுத்தளவுக்கு இந்த
0.1 இருக்குல்ல, அது 0.1 பிஎஃப்னு சொல்ல 104. இது வந்து C1, அதுக்கு அடியில் வந்து C1 எழுதியிருக்கோம். இதை வந்து 823, அதாவது 0.082 அதை போட்டுக்குங்க. இந்த C2, அந்த இதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா C2ன்னு எழுதியிருக்கோம். அந்த வந்து இந்த கண்டென்சருக்கு பதிலாக 184, அதாவது 0.18 அதை போட்டுங்க 100 ஹெர்ட்ஸுக்கு. அப்படி அதுக்கடுத்து வந்து 130க்கு என்ன செய்யணும்னா, இந்த C1ங்கிறது 683 பிஎஃப், அதாவது 0.068 அதை போட்டுக்குங்க. இந்த C2வில் வந்து அதாவது 0.15, அதாவது 154 பிஎஃப் போட்டுக்குங்க. இது ரெண்டையும் எடுத்துகிட்டு அதை போட்டுக்குங்க. அதுனா 130 ஹெர்ட்ஸுக்கு டிசைனிங்கு. இந்த இது இப்போ உதாரணத்துக்கு 40, 80, 60 சொல்லியாச்சு, 100 சொல்லியாச்சு, 130 சொல்லியாச்சு. இந்த ஃப்ரீக்வன்சிக்குள்ளேயே உங்களுக்கு செட் பண்ணாவே கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு இது தேவையில்லை. பேஸ்ட்ரிப்புள்ள பொறுத்தளவுக்கு சக்தியில் போட்டிருக்காங்க. இந்த போர்டு நல்லா இருக்குது. இந்த போர்டு வந்து நான் நிறைய ஆம்பில் அதை போட்டிருக்கேன். இதில் எஃபெக்ட்டு இப்போ வால்யூம் ஏற்ற வந்து பேஸு ட்ரிபிள் எல்லாம் கரெக்டாக இருக்குது. எந்த ஒரு பிசுறு இல்லாமல் பேசலாம், பிசுறு இல்லாமல் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இந்த பேஸில் வந்து பேஸு இந்த 5.6K 2 ரெசிஸ்டன்ஸு போட்டிருக்காங்க. அது பொதுவாக எல்லா ஏடிசி போர்ட்லேயும் வந்து 10K போட்டிருப்பாங்க. இது 5.6K போட்டிருக்காங்க. 473 PA போட்டிருக்காங்க. பேரல் பண்ணியிருப்பாங்க இந்த இதை. இது பார்த்திங்கன்னா ட்ரிபிளுக்கு வந்து 222 PA ரெண்டு போட்டிருக்காங்க. இதில் இன்புட் இது வந்து டியூயல் பவர் சப்ளை வேலை செய்கிறது. பார்த்திங்கன்னா இது டைரெக்டாகவே 24/024 ப்ளஸ் மைனஸு கொடுத்துடலாம். இப்போ உதாரணத்துக்கு இது ப்ளஸ்ஸுங்கிறது +24, இது கிரவுண்டு, இது -24 மூணுமே கொடுத்தோம்னா இது அப்படியே ஃபங்க்ஷன் ஆகும். நீங்கள் STK ICக்கு கொடுக்குற வோல்ட் அப்படியே அதில் கொடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஆல்ட்ரேஷன் மட்டும் என்ன ஒன்று பண்ணலாம். ஆல்ட்ரேஷனுங்கிறது கண்ட்ரோல், எந்த கண்ட்ரோல் போடணும்னு நான் சொல்கிறேன். அதாவது பேஸுக்கு பொறுத்தளவுக்கு நீங்கள் 47K போட்டுக்குங்க. 50K கிடைக்காது, கிடைச்சா போடுங்க, இல்லாட்டினா 47K போட்டுங்க, நல்ல மேட்சிங்காக இருக்குது. ட்ரிபிளுக்கு வந்து 100K போட்டுக்குங்க. அவ்வளோதான் நண்பர்களே. இது வந்து இந்த 2 போர்டு நல்லாயிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பேஸ் ட்ரிபிள் இது நல்லாயிருக்கு. நீங்கள் செக் பண்ணி பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அதேமாரி சப்வூஃபரில் இந்த பீரி தான் எனக்கு பிடிச்சிருக்கு. இதையும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த போர்டை நீங்கள் விட மாட்டீங்க. இது உங்களுக்கு நல்லா லைக் பண்ணுவீங்க. என்னோடய ஆம்பு எல்லாத்துக்கும் நான் இதுதான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், இது சிங்கிள் பவர் சப்ளை தான் இது. இதில் இந்த போர்டை ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா ஹம்மிங் பிரச்சனை இல்லை. மெயினாக இதுலேயும் இல்லை, இந்த போர்ட்லேயும் இல்லை, ஹம்மிங் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ வரைக்கும் நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நான் என்னோடய சேனலை நான் வந்து முன்னுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு நம்பிக்கை. நீங்கள் உங்கள் ஆதரவு வேணும். நன்றி, வணக்கம்.